நடுவிலே பேச்சு மட்டும்தானா தலைவன் மாறிலே ஒருவன் பசிக்கன வேட்டை தூங்குது உன்னை தோக்க வச்சிருவாங்களு பயப்படுறியா நீ நரிகள் கூட்டமோ உன் மனசுல நம்பிக்கை இல்ல வழியில் கிடக்குது இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிருது கிடையாது குருதி ஆட்டமோ இது நம்ம ஆட்டம் காற்றில் நடக்குது நீ ஏறி யார் ரகத்தில் அது நம்ம காலம் பாத்துக்கலாம் படைகள் 100 வந்து போதவில்லையே நம்ம எல்லாரும் எங்க அப்பா முயற்சி பண்ணி இறந்துட்டாருன்னு சொல்றோம் அது தப்பு தடுக்க வந்த பகையும் வெல்லவில்லை என் அப்பா இறந்து போயிடுவேன் தெரிஞ்சேதான் முயற்சி பண்ணிருக்காரு